ஆப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரோட்டுக்கடை மட்டன் குழம்பு மாதிரி நல்ல கறி மசாலா வாசனையோட ஒரு குழம்பு செய்யலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் 2 பட்டை, 2 இல்லை 3 கிராம்பு, 2 பிரியாணி இலை, 1 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளித்து அதோட பொடிசாக வெட்டின வெங்காயம் 1.5 கப் அளவுக்கு, பொடிசாக வெட்டின தக்காளி 1 கப் அளவு, இஞ்சி பேஸ்ட்டு 4 ஸ்பூன், பூண்டு பேஸ்ட்டு 4 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அரைக்கிறதுக்கு 1/2 கப்பு தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்ல நைஸாக அரைக்கணும். வெங்காயம் தக்காளி 2ம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதோட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள். என்னோட மிளகுத்தூள் ரொம்ப காரம் இல்லாதனால நான் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/2 கிலோ எலும்போடு உள்ள மட்டன் 500 கிராம் அளவு, என்னோட சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட அரைச்சி வச்ச தேங்காய் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு குக்கரில் 7லேருந்து 8 விசில் வரைக்கும் வைக்கணும். இல்லைன்னா 1 விசில் வந்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டிஃபன் வெரைட்டிஸோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி கெட்டியாக ஒரு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மட்டனும் நல்லா வெந்திருக்கும், குழம்பும் ரெடி ஆயிருச்சு. கடைசியில் கொஞ்சம் மல்லி இலை, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதுக்கு முந்தின வீடியோவில் நான் செய்த ஈஸியான ஆப்பமும் இந்த கறிக்குழம்பும் செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.